இந்தியன் ஸ்பைசஸ் சேர்த்த கஷாயம் மட்டும் இல்லாமல் இட்டாலியன் ஹர்பான தைம் வச்சு செய்கிற இந்த டீயும் காஃபுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி. அதுக்கு ஒரு சாஸ்பேனில் ஒரு சொம்பு அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் ட்ரைடு தைம் லீவ்ஸ் வச்சுருக்கேன், அதை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் தைம் லீவ்ஸ் இருந்தாலும் 3 ஸ்ட்ரிங்ஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது கிட்டத்தட்ட அரை சொம்புக்கு வந்ததும் இதை எடுத்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். குடிக்கிற சூடு வந்ததும் இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தொண்டை கரகரப்புக்கும் இரும்பலுக்கும் இந்த டீ பெஸ்ட் ரெமெடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.